வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா MF241DI பிளானிட்டரி டிரைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2008 மாடலுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 42 ஹெச்பி வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா பேக் ஒரிஜினல் டயருங்க, ஒரு 25% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ரீடயருங்க, புது டயர் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வண்டிக்கு பார்த்தீங்கன்னா புது ரேடியேட்டர் போட்டிருக்காங்க. க்ரௌன் ஆயிலும் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தாங்க, இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் தெளிவாக இருக்கிறத சொல்லியிருக்காங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது, குட் கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டவே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய குருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலை பார்த்தீங்கன்னா 1,40,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.